cuties, welcome to our channel. நம்ம சேனலை first time பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணி அந்த bell icon click பண்ணி all கொடுத்துருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டை வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கலாம், ஸ்மெல் வராமல் எப்படி வச்சுக்கலாம், குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்துட்டு எவ்வளோ நம்ம டிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டஸ்ட்டெல்லாம் நம்ம ஜன்னலில் ஒட்டரெல்லாம் அதிகமாக பிடிச்சிருக்கோங்க. அதெல்லாம் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் துடைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து சாவ்லான் தேவைங்க. சாவ்லான் வந்துட்டு ஒரு மூடி எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கையளவு சோப்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் கிடைக்கிற இன்க்ரீடியண்ட் வச்சே பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீடை ஈஸியாக சுத்தம் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அந்த அழுக்கெல்லாம் எடுத்தோம், ஒட்டரை அடிச்சிருந்தோம்லங்க, அதெல்லாம் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா வீடு பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. நம்ம வீடு ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கும் இது டிப்பை வந்து பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி ஒரு மூடி வந்து டெட்டால் ஊற்றி கொஞ்சம் சோப் பவுட்ரு போட்டு நம்ம வீடையும் தொடச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வீடு தொடச்சி எடுக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா குழந்தைங்களாம் விளையாடாமல் பார்த்துக்கோங்க, லைட்டாக வழுக்குங்க. அதனால் குழந்தைங்க இல்லாதப்போ தொடச்சிக்கோங்க. சோப்புத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா வழுக்காது, நிறைய போட்டிங்கன்னா வலிக்கும். கிச்சனில் எறும்பு பூச்சி தொல்லைலாம் அதிகமாக இருக்குங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம மஞ்சள் வந்து தண்ணியில் கலக்கி நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து தொளிச்சு தொடச்சிக்கலாங்க. அப்புறம் நம்ம சிங்க் ஏரியா, கிச்சன் ஏரியா எல்லாத்துலேயும் நம்ம இந்த மாதிரி தொடச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து எறும்பு பூச்சி இந்த மாதிரி தொல்லைங்களாம் இருக்காதுங்க. இந்த ட்ரிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்துட்டு வந்து நம்ம கிச்சனை எப்படி துடைக்கலான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ளோர் எப்படி துடைக்கலான்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி 2 சூறை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சள் தண்ணி இருக்குல்லங்க, அதிலே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் நீங்கள் எங்கே போடணுன்னு பார்த்துட்டிங்கன்னா துடைக்கிறதுக்கு முன்னாடி கார்னர் இருக்கு இல்லைங்க, கார்னரில் வந்து லைட்டாக தொளிச்சு விட்டுக்கோங்க. தொளிச்சு விட்டு நம்ம வீடு எப்பயும் போல் வந்துட்டு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்படி தொடச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எறும்பு தொல்லையெல்லாம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கங்கில் வந்துட்டு ஒரு கையளவு வந்துட்டு வெள்ளைப்பூண்டு தோல் ஆட் பண்ணிக்கோங்க. புகை வரும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா சாம்பிராணி தாங்க. சாம்பிராணி வந்துட்டு தூள் பண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் வெயிலில் காயாமல் இருக்குங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி புகை போட்டு குழந்தைங்களோட ட்ரெஸ் எடுத்து அதில் வந்து காமிச்சிட்டு அப்படியே மடித்து வச்சிடலாங்க. இந்த டிப்பை வந்துட்டு நம்ம பெரியவங்களோட ட்ரெஸ்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்துட்டு கிருமிகளாம் செத்து போயிடுங்க. அதனால் இப்படி நம்ம யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம வீட்டு ஃபுல்லாக காமிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் கியூட்டீஸ்.